இதோ சுவையான நாட்டுக்கோழி சில்லிங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெல்கம் டு புதுமை காங்கேயம் சமையல். இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழியில் என்ன பண்ண போகிறோன்னா சில்லி செய்ய போகிறோம். மிளகுத்தூள் ஆட் பண்ணலாங்க, கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க, கொஞ்சம் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சுங்க. எல்லாத்தையும் நல்லா கலக்கலாங்க. கலக்கி இது ஒரு மணி நேரம் வச்சுருந்து அப்புறமா சில்லி போட்டுக்கலாங்க. முட்டை ஒன்றும் உடச்சி ஊற்றியாச்சுங்க. லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுலாங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சு சில்லி பொரிச்சுக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கலாங்க. பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு, சில்லி போடலாங்க. பாருங்க, ஒரு செட்டு எடுத்தாச்சு, நல்லா வெந்துருச்சு, எடுத்தாச்சுங்க. அடுத்து திருப்பி விடணுங்க. திருப்பி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா வெந்துருங்க. பாருங்க, சுவையான சில்லி ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க எப்படி இருக்குதுன்னு. சுடுது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.